நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வடகிழக்கு பருவமழை ரொம்ப தீவிரமடைஞ்சிருக்கு. இதனால் தமிழ்நாடு முழுச, சென்னை உட்பட தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது கடந்த வாரம் ஒரு அப்பர் ஏர் சர்க்குலேஷன் நிலவிட்டு இருந்தது. அதன் காரணமாக நமக்கு கொஞ்சம் மழை கிடச்சிது. இப்போ ஒரு லோ ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அது தாழ்வு நிலை உருவாகிருக்கு. அதனால் இப்போ நமக்கு கொஞ்சம் மழை கிடச்சிட்ருக்கு. இந்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக இப்போ நிலை கொண்டிருக்கு. அதுவும் ஸ்ரீலங்கா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில். இது கொஞ்சம் கொஞ்சமாக வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழ்நாட்டை ஒட்டி வரும்போது அதனால் கொஞ்சம் நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐ திங்க் இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளான ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த மழை தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னையை பொறுத்த வரைக்கும் விட்டு மழை கொஞ்சம் நடுவில் பிரேக்ஸ் இருக்கலாம். பட் ஆனால் நல்ல ரெயின்ஃபால் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ரெயின் கிட்டத்தட்ட என்டையர் தமிழ்நாடு கவர் பண்ணியிருக்கு. ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஸ்பெல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் மழை குறைவாக இருந்ததோ அங்கெல்லாம் கூட இந்த மழை ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மழைனாலே நமக்கு 2-3 விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்துடும். ஒன்று ஸ்கூலு, இன்னொன்று வேலைக்கு போகிறவங்களோட சிக்கல்கள், அப்புறம் நம்மளோட தண்ணி தேங்கிறத பற்றி அரசாங்கம் தீவிர நடவடிக்கைகள் எடுத்துகிட்ருக்காங்க. அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்கான முயற்சிகளை உடனே எடுத்துகிட்ருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் மழையும் அங்கங்கே தேங்கி நிற்கிற தண்ணியும் வேலைக்கு போகிறவங்கள கடுமையாக பாதிச்சிருக்கு. அவங்களோட இயல்பு வாழ்க்கை இதனால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டாக பார்த்தீங்க அப்படின்னா, வழக்கம் போல் ஸ்கூல்ஸ் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கலெக்டர்ஸு. ஸோ அது பசங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் சந்தோஷம். நம்ம அடுத்த கட்டமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா நாளைக்கும் நாளை மறுநாளும் எந்த மாதிரி ரெயின் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த லோ ப்ரெஷர் இன்னும் தமிழ்நாடு கோஸ்ட்டை ஒட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து முன்னே வர மழை அதிகமாக தான் போகுது. இந்த மழை ஒரு அத்தியாவசியமானது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மழை கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ இந்த லோ ப்ரெஷருக்கு அப்புறம் ஒரு சின்ன பிரேக் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த பிரேக் அப்புறம் திரும்ப ஒரு சிஸ்டம் ஒன்று ஃபார்ம் ஆகி நமக்கு மழை வரதான் போகுது. ஸோ சண்டே வரைக்கும் நல்ல மழை இருக்குது. ஸோ அலர்ட்டாக இருங்க. இந்த மழை மழையில் பாதுகாப்பாக இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்றபடி மழையை என்ஜாய் பண்ணுங்கள்.